ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான சீரீஸை 2-1 அப்படிங்கிற கவுண்ட்டில் இந்தியா வின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் சவுத் ஆஃப்ரிக்கா கூட 3 ஒன்-டே 3 T20 அந்த சீரீஸை இந்தியா விளையாட போகிறாங்க. T20 சீரீஸ் இன்றைக்கி ஆரம்பமாகுது. ஃபர்ஸ்ட் மேட்ச் திருவனந்தபுரத்தில் ஸ்டார்ட் ஆகுது. கேரளாவில் 3 வருஷம் கழிச்சு கிரிக்கெட் நடக்கிறதால ஊரே விழா கோலமாக சும்மா அப்படியே ஃபங்க்ஷன் மோடில் இருக்காங்க. ஸ்டேடியத்துக்கு வெளியே ரோஹித் சர்மா விராட் கோலிக்கு கட் அவுட் வச்சு சும்மா அமர்க்காலப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு இந்த மேட்ச் மேலே ரொம்ப எதிர்பார்ப்பு, ரொம்ப ஹைப்பும் வந்துட்டு இருக்கு. இந்தியாவோட பேட்டிங் லைனப்பை பெரிய பிரச்சனை எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ரோஹித் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ் இவங்க 3 பேரும் ஓரளவுக்கு நல்ல ஃபார்மை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. கேஎல் ராகுல் மட்டும் அப்பப்போ சில மேட்ச் சொதப்பிடுறாரு, சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆயிடுறாரு. இருந்தாலும் டாப் ஆர்டரில் ஒரு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. மிடில் ஆர்டரில் ஒரு திருப்பமா இந்த மேட்ச்சில் ஹர்திக் பாண்டியா இல்லை, அவருக்கு பதில் தினேஷ் கார்த்திக், ரிஷப் பண்ட் இவங்க 2 பேரும் மிடில் ஆர்டரில் ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான். தினேஷ் கார்த்திக் ஆஸ்திரேலியா கூட 2 பாலுக்கு 10 ரன் அடிச்சிருந்தாரு. இருந்தாலும் அவர் ரொம்ப பொட்டன்ஷியலான ஆள். இந்த மேட்ச்சில் அவர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவார்னு எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியாவோட பவுலிங் யூனிட்டில் தான் ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஹர்தீப் சிங்கை இந்த மேட்ச் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. புவனேஸ்வர் குமார் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. முகமது ஷமி இந்த மேட்ச்சில் இருப்பாரா இல்லையான்னு ரொம்ப சந்தேகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, சவுத் ஆஃப்ரிக்கா டீமும் நமக்கு சளைச்சவங்க கிடையாது. அவங்களும் பேட்டிங் பவுலிங் எல்லாத்தையும் பயங்கரமான ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுருக்காங்க டீமை. பேட்டிங்கில் டிக்காக், ஹென்ரிஸ், கிளாசன், பாவுமா, மில்லர்னு அதிரடி காட்டக்கூடிய பேட்டிங் டீம். பவுலிங் சைடில் வந்தீங்கன்னா லுங்கியன் கிடி, ரபாடா, நாட்கேன்னு சும்மா ஃபயர் கொடுக்கக்கூடிய ஒரு பவுலிங் லைனப். இந்த சவுத் ஆஃப்ரிக்கா டீமில் ஏறக்குறைய 8லேருந்து 10 பேர் ஐபிஎல் டீமுக்காக விளையாடுறவங்க. ஸோ இந்தியன் கண்டிஷன் பற்றி அவங்க நல்லா தெரியும். இந்தியன் பிளேயர்ஸோட டெக்னிக் எப்படி இருக்கும், அவங்க அப்ரோச்சை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இந்த விஷயத்தை பற்றி அவங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதனால் இந்த சீரீஸ் கொஞ்சம் டஃப்பான சீரீஸாகவே இருக்க போகுது. சவுத் ஆஃப்ரிக்காவில் பார்த்தீங்கன்னா 2 லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, ஷம்ஷி அண்ட் மகாராஜா. இவங்க எவ்வளோ க்ரூஷியலானவங்கன்னா இந்தியாவோட டாப் பேட்டிங் ஆர்டரில் 4 பேர் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்ஸ். ஸோ இவங்க லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ். ஸோ ரைட் ஆர்ம் பேட்ஸ்மேன் இவங்களுடைய பவுலிங் எதிர்கொள்வது கொஞ்சம் டஃப்பான விஷயமாகவே இருக்க போகுது. ரன்ஸ் அடிக்கிறதும் கொஞ்சம் க்ரூஷியலாக இருக்க போகுது. ஸோ இந்த சீரீஸே ஏறக்குறைய கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான சீரீஸாக மாறிட்டு இருக்கு. இந்த சீரீஸை பற்றின உங்களுடைய கமெண்ட்டை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் சுவாரஸ்யமான தகவலுக்கு இணைந்திருங்கள் ஐ தமிழ் நியூஸோடு.